ரோஹல மருத்துவமனை ரோஹல மருத்துவமனை. நிலதாரி அதிகாரி நிலதாரி அதிகாரி. பிரதேಶ மகாலேக்கம் कार्यालय பிரதேச செயலகம் பிரதேச மகாலேக்கம் कार्यालय பிரதேச செயலகம். தபால் कार्यालय அஞ்சல் அலுவலகம் எமனத்தங் தபால் நிலையம். தபால் कार्यालय அஞ்சல் அலுவலகம் எமனத்தங் தபால் நிலையம். பாசலை பள்ளிக்கூடம் எமனத்தங் பாடசாலை. பாசலை பள்ளிக்கூடம் எமனத்தங் பாடசாலை. தும்ரிய ஸ்தானிய புகையிரத நிலையம் தும்ரிய ஸ்தானிய புகையிரத நிலையம். කළමනාකරු මේලාලර් කළමනාකරු මේලාලර්. මේලාලර් කියන වචන තිබ්බට මැනේජර් කියන වචන තමයි භාවිත වෙන්නේ. ඉංග්‍රීසි වචන තමයි සාමාන්‍යයෙන් භාවිත කරන්නේ. हाय फ्रेंड्स, මේ වීඩියෝවෙන් ප්‍රයෝජනවත් තියෙනවනම් ලයික් කරන්න. ඔයා තාම මගේ YouTube channel එක subscribe කරලා නැත්නම් subscribe කරලා bell button එක click කරන්න. ඒ වගේම මේ වීඩියෝ ගැන ඔයා ගාව මොකරි අදහස තියෙනවනම් ඒකත් පල්ලෙහා comment section එකේ දාගෙන යන්න. ඒක මට ගොඩක් වටිනවා. මම අපේක්ෂා කළා நான் எதிர்பார்த்தேன். මම අපේක්ෂා කළා நான் எதிர்பார்த்தேன். ක්‍රිකට් මැච් එකේ ශ්‍රී ලංකන් ටීම් තමයි දිනයි කියලා මම අපේක්ෂා කළා. கிரிக்கெட் மேட்ச்சில் ஸ்ரீலங்கன் டீம் தான் வெற்றி பெறுவார்கள் என்று நான் எதிர்பார்த்தேன். விஸ்வவித்யாலய பல்கலைக்கழகம் விஸ்வவித்யாலய பல்கலைக்கழகம். குருவரையா ஆசிரியர் குருவரையா ஆசிரியர். கிரீடாவ விளையாட்டு கிரீடாவ விளையாட்டு. கிரீடாபிட்டிய விளையாட்டு மைதானம் கிரீடாபிட்டிய விளையாட்டு மைதானம். ரக்கியாவ வேலை எமனத்தன் தொழில் ரக்கியாவ வேலை எமனத்தன் தொழில். விவாஹය திருமணம் විවාහය திருமணம். විවාහ සහතිකයට தமிழ் වලින් කියන්නේ திருமண சான்றிதழ் කියලා. திருமண சான்றிதழ். දෙමාපියන් பெற்றோர் දෙමාපියන් பெற்றோர். රැස්වීම கூட்டம் රැස්වීම கூட்டம். විභාගය පරීட்சை විභාගය පරීட்சை. மேசைய மேசை மேசைய மேசை. පුටුව நாட்காலி පුටුව நாட்காலி එමනතන් කදිරයි